மாப்பிள்ளை இது மொத்தம் எத்தனை சென்டி? அது 65 சென்ட். 65 சென்ட். கோழி பண்ணை ஃபுல்லாக இருக்குது. ஒரு பெரிய ஃபேக்ட்ரியாக ரன் ஆகிட்டு இருக்கு உள்ள. இது அந்த ஊத்துப்பட்டிக்கும் வடக்கு இருக்க இடம் தான். உள்ள 2 போர் இருக்கா? 2 போர் இருக்குது. 2 போர், இந்த மாதிரி தென்னை மரம், 2 சர்வீஸு, ஒரு ஃபேமிலி குடியிருக்கான எல்லா வசதியும் இருக்குது. உள்ள தேக்கு மரம் இருக்குது, வீடு இருக்குது. இந்த மாதிரி ஒரு அருமையான சுச்சுவேஷனில், அருமையான லொக்கேஷனில், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸில், ஒரு எக்ஸலண்ட்டான இடத்துல மொத்தம் எத்தனை சென்ட்டு? 65 சென்ட். 65 சென்ட் இருக்குது. 40 அடி ரோடு, தார் ரோட்டில் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க இந்த கோழி பண்ணையெல்லாம் வச்சு நடத்துகிறவங்க அப்படியே வந்து செட் ஆகி அப்படியே பிஸ்னஸை ரன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அவசியம் இல்லை, வீடு கட்டணும் அவசியம் இல்லை, போர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, கரண்ட் இருக்கணும் அவசியம் இல்லை, எல்லாமே எந்த சோழியும் கிடையாது. அப்படியே வர வேண்டியது, லைவாக என்ஜாய் பண்ணிங்க, சம்பாதிக்கத்தை பார்த்துக்க வேண்டியது, கப்பன் படுக்கணும். பேசிக்க சோம்பேறிடானே பார்த்தீங்களா? அந்த மாதிரி எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்தோடனே ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ கோழி பண்ணை வச்சு ரன் பண்ணுறவங்களே வாங்கினீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இது மதுரைக்கு ரொம்ப நியரஸ்ட்டில் இருக்குது. ஐடி பார்க் ஆப்போசிட்டில் இருக்க சூப்பரான யூனிவர்சிட்டி பின்னால் அழகான அந்த நாகமலை அடிவாரத்தில் எக்ஸலண்ட்டாக இருக்குது. விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.